சம்மர்ல வரல இங்க இன்னும். அங்க எடுத்துட்டு போடி. படி ஸ்னேக் காட்டு. அப்பாக்கு ஸ்னேக் காட்டுங்க. Show me a snake. ஆமா. Show me a snake, please. Show me a scary snake. Yeah, that's a snake. Snake காட்டு. Snake காட்டு சொல்லுங்க. வேற ஒண்ணும் இல்ல. பர்த்டே தான் விஷ் பண்ண தான் ஃபோன் பண்ணோம். சரிண்ணே. சரி. ஓகே. அப்புறம் பேசலாம். ஓகே. சொல்லுங்க நீ. அங்க எடுத்துட்டு போன்றத